Hello friends, welcome back my channel Stiga Family Samayal. Stiga Family Samayalல சூப்பரான குருமா ரெசிபி தான் பார்க்க போறோம். பொட்டேட்டோ குருமா ரொம்ப ஈஸியா செஞ்சிரலாம் ஆனா ரொம்ப டேஸ்டா இருக்கும். பூரி, தோசை, இட்லி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். சாதத்து கூடயும் சேர்த்து சாப்பிடலாம். எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hello friends, இன்னைக்கு பொட்டேட்டோ குருமா தான் செய்ய போறோம். எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். நான் இன்னைக்கு குக்கர்ல தான் செய்ய போறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. 2 பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமா சோம்பு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதையும் சேர்த்தலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம இஞ்சி பூண்டு இடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இடித்து தான் சேர்க்க போகிறேன். இந்தளவுக்கு இடித்தா போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. நான் 2 பொட்டேட்டோவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பொட்டேட்டோ சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், உங்கள் காரத்துக்கு தகுந்தவர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கொதி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் சோம்பையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
கொஞ்சமாக சோம்பு சேர்த்தா போதும். இப்போது தேங்காவையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. குருமாவும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 2 விசில் வேக வைக்கலாம். 2 விசில் வந்தால் போதும். வெயிட் பண்ணலாம். இப்போ 2 விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக பொட்டேட்டோ குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றலாம். ரொம்ப சூப்பரான பொட்டேட்டோ குருமா ரெடி. நாங்கள் இன்றைக்கி வந்து பூரி கூட சேர்த்து சாப்பிட போகிறோம். பூரி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை இட்லிக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடும்போது உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த குருமா ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா பெரிய லைக் கொடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.